Hello friends, வணக்கம். Welcome to Deep's vlog. இன்னைக்கு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி full and full இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எஸ்பெஷலி ஃபார் லேடிஸ். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். ஓகே, அடுத்து எனக்கு மெயின் டாஸ்க் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக கிளியர் அப் பண்ணுறது, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணுறது. இந்த ஃப்ரிட்ஜோட சைட் பாக்கெட்ஸில் இருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். அந்த இடத்துல சாஸ் பாக்ஸு சாஸ் பாட்டில்ஸு அதான் வைப்பேன். ஸோ அதெல்லாம் தான் அங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வேணான்றது. ஸோ யூஸ்வலாக ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது கீழே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுடலாம். ஸோ தட் வேணான்றதை அப்படியே எடுத்து இங்கே போட்டுடலாம். நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். ஃப்ளோர் வந்து எதுவும் அழுக்காகாது. ஒவ்வொரு பேக்கெட்டாக தண்ணி தொட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து இங்கே வைக்க போகிறேன். ஸோ எல்லா திங்ஸும் எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு தடவை தண்ணி போட்டு வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ண போகிறோம். இதில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதில் தேவையில்லை அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போடணும். ஸோ ரொம்ப மோசமாக இருக்குது ஃப்ரிட்ஜு. நான் வந்து 1 by 1 க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜ் ஒரு பக்கம் க்ளீன் ஆகிட்டே இருக்குங்க. சைட் பை சைடு என்னென்னு தெரியுதா, வீட்லேயே நம்ம வந்து பால் வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த ஏடை இருக்குல்ல, அந்த ஏடையிலேருந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த பட்டர்லேருந்து நெய் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 15 மினிட்ஸாவது கொதிக்கணும். ஸோ இது பாட்டு கொதிச்சிட்டே இருந்ததுன்னா சைட் பை சைடு நம்ம வந்து ஃப்ரிட்ஜையும் கிளியர் பண்ணிடலாம். ஓகே, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நல்லா ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அரை எலுமிச்சை அரை லெமனோட ஜூஸ் மட்டும் அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டில் அந்த தண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாங்க. நல்லா க்ளீன் ஆகிடும். க்ளீன் ராப் வந்து நம்ம கபோர்டில் வச்சோன்னா ஈஸியாக அந்த மாதிரி எடுக்கவே முடியாது. ஓகே, ஹீட்னால் ஹாட் டெம்பரேச்சராக இருக்கு இல்லையா நம்ம ஊரில், அதனால் பெட்டர் வந்து நீங்கள் இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஈஸியாக அந்த மாதிரி வரும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டிப்பு. உங்களுக்கு தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோங்க. க்ளிங் ராப்ஸை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக எடுக்க முடியும். இதுவே நான் இந்த ராட்டில் எப்பயுமே ஃப்ரூட்ஸ் தான். இந்த 2 பேஸ்கெட்டும் பயங்கர அழுக்காக இருக்குது. ஸோ இதை 2ஐயும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்றில் வந்து தக்காளி, இன்னொன்றில் வந்து ஃப்ரூட்ஸ் போட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ இதில் ஃபுல்லாக நான் எப்போயுமே ஃப்ரூட்ஸ் தான் வைப்பேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, தேங்காய், அப்புறம் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் இங்கே. ஸோ இந்த பெரிய பாக்ஸில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடபிள்ஸ். ஓகே, ஸோ இது வந்து அழுக்குன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம வந்து ஹவுஸ் ஷிஃப்ட் பண்ணோம் இல்லையா, அப்போ வந்து டேப் போட்டு ஒட்டிடணும். இந்த பேஸ்கெட் வந்து எதுவும் ஷேக் ஆகக்கூடாது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அப்படின்ட்டு. ஸோ அந்த டேப்பு வந்து ரொம்ப போட்டு சொன்னா தான் போக மாட்டேன்ருச்சு. அதனால் அது வந்து உங்களுக்கு அழுக்கு மாதிரி தெரியுது. நான் சரி பரவாயில்ல இருந்துட்டு போது, ஸ்க்ராட்ச் ஆயிரும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட் ஃபுல்லாக க்ளியர் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்து நீட்டாக ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு அடிக்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே வந்து நான் இந்த வாரத்துக்கான காய் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா கோவக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் முருங்கைக்காய், சுரைக்காய், பீட்ரூட், கேரட் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். நான் யூஸ்வலாக பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 5 இல்லைனா 6 காய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கீரை வந்து 2 கீரை வாங்கியிருக்கேன். ஸோ இது எல்லா காய் அப்புறம் கீரை இது எல்லாத்தையும் தனித்தனியாக ஜிப்லாக் கவரில் போட்டு தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக துணியில் துடைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுட்டா அவங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறமா ஃப்ரூட்ஸ் இந்த வாரத்துக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வாட்டர்மெலான், ஆப்பிள், மாதுளை, அப்புறம் மாம்பழம் இதெல்லாம் வாங்கியிருந்தோம். நான் ஃப்ரூட்ஸ் காமிக்கல, வெஜிடபிள்ஸ் மட்டும் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்கேன். இது வந்து மிளகா பஜ்ஜி போடுறதுக்காக நான் வீக்கெண்ட் ஸ்நாக்குக்காக வாங்கியிருக்கேன். அப்புறம் மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும், அதனால் மாங்காய் இருக்குது. ஸோ அது 2ஐயுமே ஒரு கவரில் தனியாக போட்டு வச்சுருக்கேன். ஸோ கீரை பெரிய கவராக வேணும்ன்ட்டு நார்மல் கேரி பேக்கில் இதை போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுரைக்காய். ஸோ அடுத்தது நம்மளோட ஃபேவரேட்டான 3 செக்ஷன் பாக்ஸ். ஸோ இதில் எப்பயுமே கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒன்றில், ஒரு இஞ்சியும் பச்சை மிளகாவும் ஒன்றில் போட்டு வச்சுருவேன். ஸோ கருவேப்பிலை இதில் இருக்குது,
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. ஸோ இதை வந்து ஒரு ஈரத்துணியில் அப்படியே லைட்டாக சுற்றி ஓகே அப்படியே வச்சிடலாம். பச்சை மிளகா மட்டும் போட்டு வச்சிடலாம். ஸோ அதனால் இதை வந்து தனியாக போட்டு வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு சைடில் வச்சிட்டோன்னா இஞ்சி பாட்டுக்கு இங்கே இருக்கும். ஓகே இது லாஸ்ட் வீக் வாங்கின கேரட், பீன்ஸ் அண்ட் பச்சை பட்டாணி, முட்டைக்கோஸ்லாம் இருக்குங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஒரே கவரில் போட்டு வச்சிடுறேன். ஸோ தட் ஏதாவது குருமா செய்யும்போதோ இல்லை வந்து நூடுல்ஸ் செய்யும்போதோ யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி, தேங்காய் அதில் இருக்குது. தேங்காய் பொறுத்த வரைக்கும் இன்னொரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா தேங்காய் வந்து நம்ம கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 டேஸில் லைட்டாக அதில் மோல்டு மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும். இதர் பிங்க் கலர்லையோ இல்லை க்ரீன் கலர்லையோ ஆயிரும். அதாவது அழுகுன மாதிரி ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கவரில் போட்டு வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வந்து அப்படியே டேரெக்டாக இப்படி வச்சுருங்க. ஓப்பனாகவே நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி வைக்கும்போது 3 to 4 days தேங்காய் வந்து எதுவுமே ஆகாது. ஓகே இதோட கவர் வாஷிங்கில் இருக்குது. ஸோ வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்போதைக்கு இங்கே வைக்கிறேன். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸ் இங்கே நீட்டாக இருக்குது. அண்ட் தென் இல்லையா பெரிய வேலை ஒன்று முடிஞ்சுதுங்க. ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக கிளியர் அப் பண்ணியாச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பிரெயின் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. நாளைக்கு என்ன குக் பண்ணலாம், என்ன காய் இருக்குது, எது இல்லை அப்படின்ற கவலையே இருக்காது. எல்லாமே வந்து உங்களுக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்ததும் ஓகே இதை எடுத்து சமைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஓகே இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வெஜிடபிள்ஸ் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும் இல்லையா, அதெல்லாம் வந்து முன்னாடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ் ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லாயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுரக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் இந்த பீக்கிங்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதுவே வந்து இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய்லாம் வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ஃபஸ்ட்டு அந்த வாங்கிட்டு வந்தது ஃபஸ்ட்டு ஒரு 3 daysக்குள்ளே ஃபினிஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் கீரையும் அப்படி தான். ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு குக் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும். அதே போல் கீரையும் வந்து அந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே அந்த ஃபஸ்ட் ஒரு 3 daysக்குள்ளேயே கீரை செஞ்சுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு ஃபுல் வீக்குக்கான பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் அண்ட் டின்னர் மெனு நான் ஏற்கனவே ஒரு விலாகில் சொன்ன மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் அது பிடிக்கும். ஸோ மறக்காமல் வியாழக்கிழமை காலையில் விலாக் செக் பண்ணுங்கள். ஓகே பை அண்ட் டேக் கேர்.